ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்டிஎல் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் தோட்டத்தில் நீளமான தோகையோட ஒரு மயில் வந்ததுங்க. அந்த மயிலோட அழகை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து ரசிக்கலாம். இந்த மயில் என்னை நோக்கி வந்துட்டுருக்கு. ஏன்னா நான் நின்னது தெரியல, செடி மரப்பில் நின்றுட்டுருந்தேன். பாருங்கள் என்ன ஒரு அழகாக இருக்குன்னு. முன்னாடி பாருங்கள், செம்ம ப்ளூ கலரு, மயில் கழுத்து கலர்னு சொல்லுவாங்கள்ல, இதுதான் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ தான் என்னை பார்த்துருச்சு. என்னை பார்த்தோன்னே அப்படியே திரும்ப ஆரம்பிக்குது. தெரிஞ்சிருச்சு பாருங்கள். அப்படியே அதனோட டைரக்ஷனை மாற்றிக்கிடுச்சு பாருங்கள். எவ்வளோ நீளம் பார்த்தீங்களா தோகை. நான் மறைஞ்சிருந்து எடுத்தேன் இந்த வீடியோ. நான் மறைஞ்சிக்கிட்டு இருந்தாலும் அது என்னை பார்த்துட்டு அது போய் மறைய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வீடியோ என்னால் எடுக்கவே முடியல. அதுக்கப்புறம் போய் ஒரு மரத்தடியில் உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் அது என்னை பார்க்கலை, நின்றுட்டே இருந்துச்சு. இங்கே பாருங்கள், மரத்துக்கடியில் நின்றுட்டுருக்கு. நான் பக்கத்தில் இருக்கிற மரத்துக்கடியில் ஒளிஞ்சு உட்காந்துருக்கேன். எவ்வளோ நீள தோகையை பார்த்தீங்களா. மரத்துக்கடியில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அந்த பக்கம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், இந்த வயலில் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. என்னை பார்த்தோன்னே குண்டு குண்டு குண்டுன்னு ஒரே ஓட்டம். ட்ரெயின் வேகத்தில் ஓடிச்சு. அப்புறம் நின்றுச்சு. நான் அப்படியே நின்ன இடத்துலேருந்து குச்சிக்காட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டேன். அதனால் அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. என்ன ஒய்யாரமாக நடந்து வருது பாருங்களேன். செம அழகுங்க மயில். இங்கே பாருங்கள், நாங்கள் சோளம் வச்சுருந்தோம். அந்த சோளத்தை பொறுக்கிட்டு இருக்கு பாருங்கள் வயலுக்குள்ளே. இது ஆண் மயில், அதனால தான் இவ்வளோ நீள தோகை இருக்குது. பெண் மயில்னா இந்த தோகை இருக்காது. என்னை பார்த்துருச்சு. உடனே வர பச்சாங்கன்னு குதிக்குது பாருங்க. ஒளிஞ்சு இந்த வீடியோ எடுக்கங்காட்டி என்னை பார்த்து ஓட ஆரம்பிச்சிருச்சு இந்த மயில். இதுக்கு முன்னாடியே மயில் பற்றிய தகவல்கள்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது என்னோட பிளேலிஸ்டில் பேர்ட்ஸுங்கிற ஒரு தலைப்பில் இருக்கும். அது பார்க்கலீங்கன்னா போய் பாருங்கள். மயில் பற்றிய டீட்டெயிலெலாம் கொஞ்சம் சொல்லியிருப்பேன். டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கும் கொடுக்குறேன். அப்படியே கிளிக் பண்ணி உள்ளே போய் பாருங்கள். எங்கே போனாலும் நம்மளை விடாமல் துரத்துறாங்களே நின்று திகைப்பாக பார்த்துட்டு மறுபடியும் சோளத்தை பொறுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வீடியோ எடுத்து முடிக்கங்குள்ள நாங்கள் படுற பாடு இருக்கே அப்பப்பா, கொஞ்சம் நஞ்ச கஷ்டம் இல்லைங்க. அப்படியே பின்னாடியே எடுத்துகிட்டே வந்துட்டு இருந்தேன் வீடியோ. அதுக்கப்புறம் நான் நின்னதை கவனிச்சுட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு குச்சிக்கட்டுக்குள்ளே. சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாருங்கள் என்ன ஓட்டம் ஓடுதுன்னு. பாய் பாய்.